பிஸ்தா, முந்திரி, பாதாம் இந்த மாதிரி பறவைங்களுக்குன்னு ஏதாவது அந்த மாதிரி இருக்கா? அதெல்லாம் காஸ்ட்லி, ரேட்டும் ஜாஸ்தி இருக்குது. அது என்னன்னா நம்ம வந்து அந்த பறவைங்களுக்கு எதுக்கு போடுவாங்கன்னா கிரே பேரட்டு, மக்காவ், காக்கட்டோ அது மாதிரி ஹைப்ரிடுக்கு தான் போடுவாங்க. அது என்ன ப்ரீடுக்கு அது என்னென்னா இதோ இந்த மாதிரி மிக்சிங் இருங்க ஒரு நிமிஷம் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். அது இதுமாங்க காட்டு மிக்சிங் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, மிக்சிங் ஹைப்ரிடுக்கெலாம் தேவையானது. இது வந்து நம்ம சாதாரணமாக கண்ணூர் சன் கண்ணூர்னு ஒரு பேர்டு இருக்குது. ஓகே, அதாவது ஆப்ரிக்கன் காக்டைலுக்கு அடுத்த ஸ்டெப் கண்ணூர் வெரைட்டின்னுவாங்க. அந்த கண்ணூர் வெரைட்டியில் சன் கண்ணூருக்குன்னு போடுற மிக்சிங் இது. இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா பெரிய சன்ஃப்ளவரு, பிளாக் சன்ஃப்ளவரு, ஸ்மால் சன்ஃப்ளவரு, அதுக்கப்புறமா வந்து லாங் ஓட்ஸு, ஹெம்ப்பு, பக்வீட்டு, இது நம்ம பூசணிக்காய் விதை, பாவக்காய் விதை, தர்பீஸ் விதை, அப்புறமா கிராக்டு மக்கா அதெல்லாம் போட்டிருப்போம். இது வந்து ஆர்டினரியாக சன்ஃப்ளவர் இதுக்கு வந்து சன்கண்ணூருக்கு கொடுக்குறது. சன்கண்ணூர், ஜாண்டியா கண்ணூர், அலெக்சாண்ட்ரியா அது மாதிரி பேர்டுக்கெலாம் இதை கொடுப்பாங்க. இதுக்கு அடுத்தது வந்து இது கூடவே இதே மிக்சிங் தான். இது கூடவே வந்து ஒயிட் சன்ஃப்ளவர் வரும், ஆல்மோடன்னு சொல்லிட்டு நம்ம பாதாம் பட்டையோட வித் ஷெல்லோட, அக்ரூட் வித் ஷெல்லோட, அதுக்கப்புறமா ஏர்செல் நட்டு, அப்புறம் ஆமாம் ஏர்செல் நட்டு, முருங்காய் விதை அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அப்போதைக்கு வந்து ஸ்டாக் இல்லை இப்போ, அதனால் வேண்டி நம்ம காட்ட முடியல. ஆர்டர் பண்ணால் அது ரெடி பண்ணி கொடுப்போம். அது வந்து அந்த அளவுக்கு பேர்ட்ஸ் வந்து கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. அதனால் வேண்டி அந்த மூவிங் கம்மி. அது வந்து பர் கேஜ் வந்து ஆமாம் அரிய வகை பறவைங்கன்றதுனால அது வந்து பர் கேஜ் வந்து 250 வரும். இது வந்து இந்த மிக்சிங் வந்து 150. இது ஒரு ஹெல்த்தியான, ஆமாம் இதுவும் ஹெல்த்தியான ஃபுட்டு தான். அதுக்கப்புறமா இதே மாதிரி இதுக்குன்னு தனியாக இருக்குது. நம்ம ஷோ பஜ்ஜீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது. நம்ம பஜ்ஜீஸ்லேயே ஷோ பஜ்ஜீஸ்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு தனி மிக்சிங், ஷோ பஜ்ஜீஸ் மிக்சிங். இதுதான் வந்து ஷோ பஜ்ஜீஸ் மிக்சிங். இது என்னென்னா ஷோ பஜ்ஜீஸில் இது என்னென்னா 40% வந்து கெனரி இருக்கும். கெனரின்றது வந்து நம்ம இம்போர்ட்டட் சீடு. இது கெனரி, ஆமாம் கெனரி. நான் காட்டுறேன் அது தனியாக. இது வந்து கெனரி. இது கூட வந்து மிக்சிங். இது இப்போ எப்படி ஆர்டினரி பஜ்ஜீஸ்க்கு மிக்சிங்கோ அதே மாதிரி இது ஷோ பஜ்ஜீஸ் மிக்சிங். ஆமாம் இது வந்து என்னென்ன இருக்குன்னா கெனரி வந்து 40% கெனரி இருக்கும். மிச்சம் பேலன்ஸ் 60% வந்து ரெட் மில்லட்டு, எல்லோ மில்லட்டு, க்ரீன் மில்லட்டு, ஒயிட் மில்லட்டு, பிளாக் மில்லட்டு, ப்ளஸ் வந்து ஹெம்ப்பு, பக்வீட்டு அதெல்லாம் கலந்து வச்சுருப்போம். அது மாதிரி இருக்கும். இது வந்து ஷோ பஜ்ஜஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இது கூடவே வந்து இது வந்து இந்த மிக்சிங் 60% கூட வந்து சன்ஃப்ளவர், சஃபோலா, லாங் ஓட்ஸ் அதை ஆட் பண்ணோம்னா அது வந்து ஸ்மால் கண்ணூர்னு ஒரு வெரைட்டி இருக்குது. கண்ணூர்லேயே ஸ்மால் கண்ணூர். ஆமாம் ஸ்மால் கண்ணூர்னா நம்ம இது எல்லோ ஷேட் கண்ணூர், மெரூன் டைல் கண்ணூர், அது மாதிரி ப்ளூ ஷேட் கண்ணூர், அது மாதிரி எனக்கு புதுசாக இருக்குது. அது மாதிரி ஒரு வெரைட்டிஸ் கண்ணூர்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த இம்போர்ட்டட் மிக்சிங் கூட இதை கலந்து கொடுப்போம். இது கொடுத்தோம்னா இது கொஞ்சம், ஏன்னா வந்து ஸ்மால் கண்ணூர்ஸ் வந்து சின்ன சின்ன இது தான் எடுக்கும். ரொம்ப பெரிய ஐட்டம்லாம் அந்த அளவுக்கு விரும்பி எடுக்காது. பெரிய கண்ணூர் வந்து இதெல்லாம் தொடாது, இதெல்லாம் எடுக்கவே எடுக்காது, தள்ளி விட்டுரும். அதனால் வேண்டி ஸ்மால் கண்ணூருக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணுவோம். இது வந்து இதுவும் 150 தான். அந்த மிக்சிங்கும் ஸ்மால் கண்ணூர், சன் கண்ணூர் மிக்சிங்கும் 150 தான் ஆவரேஜ் தான். இப்போதைக்கு வந்து பேர்ட்ஸுக்கு இது தான் வச்சுருக்கோம். பீஜனுக்கு வந்து எல்லாமே தனித்தனியாக தான். யாரும் வந்து மிக்சிங் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற மிக்சிங் ரேஷியோ வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காது. அவங்கவுங்க ஒரு குருநாதர், அவங்களுக்கு ஒரு வாதியார் இருப்பாங்க, ஒரு ஃபேன்சியருக்கும் ஒரு வாதியார் இருப்பாங்க. அவங்க வந்து இது இந்த சீசனுக்கு இவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியோ வச்சுருப்பாங்க. அதனால வேண்டி அதை வந்து அவங்க லிஸ்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துருவோம் பீஜனுக்கு. அதே மாதிரி சாதா கர்ணா இப்போ புறாக்குன்னு தனியாக இருக்குது, ஹோம்ஒர்க்குன்னு தனியாக இருக்குது. அது அவங்கவுங்க வச்சுருவாங்க. இப்போ அடிஷ்னலாக வந்து இன்னும் ஒரு 1 மந்த்து பேக்கில் வந்து சண்டைக்கோழிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சண்டைக்கோழிக்கு இன்னும் வரல. சண்டைக்கோழி ஃப்யூச்சரில் வந்து இன்னும் ஒரு 1 மந்தில் வந்து மிஷின் போட்டு, அதாவது அரைக்கிறதுக்கு மிஷின் போட்டு ரெடி பண்ணிருக்கேன். அதில் வந்து எல்லாமே வந்து நாட்டு மருந்துங்க தான் வரும். நாட்டு மருந்துங்க என்னென்னா நம்ம நத்தச்சோரி, இது என்ன சொல்லுவாங்க, ஆலை விதை, அரச விதை, அத்தி விதை, நீர்முள்ளி, அது மாதிரி ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அது ஒரு 30 சீட்ஸ் கிட்டே இருக்குது. அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுவும் அவங்க குருநாதர் என்ன சொல்கிறாங்களோ அது எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. நெக்ஸ்ட்டு இதுவில் வேணாலும் அதை பற்றி விளக்குறேன். அது வந்த உடனே தான் எடுத்து காட்டி சொல்ல முடியும். அதனால் இப்போதைக்கு அது சொல்ல முடியாது. ஆனால் சண்டைக்கோழி மிக்சிங் வந்து இன்னும் 1 மந்தில் வந்துடும். நம்மக்கிட்ட இந்த மாவு அரைக்கிற மிஷின் மாரி ஒரு மிஷினை வந்ததுலேருந்து எனக்கு அதுதான் ஒரு முக்கியமான சந்தேகமாக இருந்துச்சு. நம்ம அரிசி,
மிளகாலாம் அரைக்கிற மாதிரி ஒரு மிஷின் இருக்குது, அது எதுக்கு பயன்படுது, என்ன யூஸ் அதனால்? அது வந்து மாவு அரைக்கிற மிஷின் கிடையாது. இது ஆக்சுவலாக வந்து இது வந்து நம்ம மிக்சிங்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. அது உள்ளே வந்து தூசியெல்லாம் இருக்கும், அந்த மிக்சிங்கில் தூசி பொட்டு, இந்த உமி அந்த இது தனையிலலாம் உமியெல்லாம் நிறைய வரும். அதாவது உள்ளே சீடு இருக்காது, வெறும் தோல் மட்டும் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த மிஷின் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து கோயம்புத்தூரில் கிடைக்குது. இதில் வந்து மேலே அந்த மிக்சிங் பண்ணிவிட்டு மேலே போட்டோம்னா இந்த ஃபேன் ஆன் பண்ணோம்னா ஃபேன் சுத்தம். இது ப்ளோயர் தான், வேறு மற்றபடி ஒன்றும் பெரிய கான்செப்ட்லாம் கிடையாது. இந்த பக்கம் கொட்டினோம்னா இப்படி வெளியே வரும். இந்த காற்று ஃபோர்ஸுக்கு வந்து அந்த தனை மட்டும் வெயிட்டான தனை வெயிட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து இந்த பக்கம் வந்துடும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறது வந்து அந்த பக்கம் டஸ்ட், அந்த பக்கம் ஒரு பாக்ஸ் ஒன்று கட்டி வச்சுருக்கோம். டஸ்ட்டு வந்து அதில் போயிடும். அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அது க்ளீனிங் பர்பஸ்க்காக வேண்டி கொடுத்தோம்னா இதில் பண்ணி கொடுக்கறதுனால க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், கஸ்டமருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ இதில் நீங்கள் அதை பண்ணி கொடுக்குறதுக்கு என்ன ப்ரைஸ் வாங்க? இல்லை இது ப்ரைஸ் எல்லாம் கிடையாது. நம்ம இதுக்கு தான், நம்மளுக்கு சீடு சுத்தமாக இருக்குது, அவ்வளோதான். இதுக்கு க்ளீன் பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் ஒன்றும் கிடையாது. க்ளீன் பண்ணி தரோம், அவ்வளோதான். டஸ்ட்டு இல்லாமல் இருக்கிறதுனால க்ளீன் பண்ணி தரதுனால இதாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அதுதான் உள்ளே வந்தபோதே பார்த்த ஒரு ஆல்பம் மாதிரி வச்சுருக்கீங்களே, இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, என்ன கேட்கலாம். இது வந்து ஏன்னா இது வந்தாங்கன்னா ஏதாச்சும் தெரியல அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக. இப்போ நம்ம பர்ச்சேஸுக்குன்னா போகும்போது இந்த ஃபோல்டர் எடுத்துகிட்டு போனோம்னா இதில் என்ன இருக்குது எதாக இருக்குன்னு அவங்க வேணால் ஒரு ஊரில் ஒரு மாதிரி பேர் இருக்கும். அதனால் இது எடுத்துகிட்டு போய் காட்டினோம்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வேண்டி நான் ரெடி பண்ணி வச்சுருக்குது. நம்ம கடையில் கிடைக்கிற சீட்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி சின்ன வெரைட்டி மட்டும் இந்த ஃபோல்டரில் பத்துற மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பனி வரகு, இது செந்தனை, இது தெனை. அதே மாதிரி அடுத்தது வந்து வரகு, சாமை, குதிரவாளி, இது வந்து நாட்டுக்கம்பு, இது வந்து சியா சீடுன்னு சொல்லிட்டு இம்போர்ட்டட் சீடு. இது நம்ம பெசில் சீடு இருக்கு இல்லைங்களா, சப்ஜா வித மாதிரியே இது ஒரு இம்போர்ட்டட் சீடு, சியா சீடு. குளிர்ச்சி தான், கூலிங் தான். ஆனால் பட் இதில் கலக்க முடியாது. இது ஏன்னா ரேட்டு ஜாஸ்தி. இது வந்து பர் கேஜும் வந்து 650 வந்துடும். ஆமாம் 650, 550, 650 வந்துடும். ஆனால் இது வந்து இதில் கலக்க மாட்டோம். எனக்கு இதுவும் காட்டுங்க, இருக்கிற தானியத்தில் இந்த சாம்பிளில் எது காஸ்ட்லி அப்படின்னு எனக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக லைனில் வரும்போது இது வந்து அதான் இது சொன்னோம் இல்லைங்களா, இது வந்து காஸ்ட்லி தான். இது வந்து மிக்சிங்கில் தான் கிடைக்கும், தனியாக கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா இது வந்து ரேரு. நம்ம ஊரில் எல்லாமே வந்து தோல் உரிச்சது தான் கிடைக்குது. ஆனால் பேர்ட்ஸ் வந்து தோல் உரிச்சது சாப்பிடாது, தோலோடு இருக்கிறது தான் பேர்ட்ஸ் கொடுக்க முடியும். இது வந்து பூசணிக்காய் விதை, நம்ம நார்மலாக பூசணிக்காய் விதை. இது சப்போலா, இது வந்து ஓட்ஸு, லாங் ஓட்ஸுன்னுவாங்க. இது வந்து வெள்ளை எள்ளு, அதுக்கப்புறமா இது கருப்பு எள்ளு, இது வந்து ராம் தேல், கருப்பு எள்ளு. இது வந்து நம்ம பார்லியோடைய நெல். நம்ம பார்லி உடம்பு சரியில்லைன்னா பார்லி கஞ்சி குடிக்கிறேன் இல்லையா, அதோடைய நெல் இது. அதே மாதிரி இது வந்து ரேப் சீடுன்னு மிக்சிங்கில் போடுவேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கடுகு மாதிரியே இருக்கும் ரேப் சீடு. இது வந்து 250 கிட்ட வரும் பர் கேஜி. இம்போர்ட்டட் தான், லோக்கலில் கிடைக்கிறது இல்லை. இது வந்து சன்ஃப்ளவர்லேயே வந்து பெரிய சைஸ். நம்ம மெக்காவோ, காக்கட்டோ, கண்ணூர், சன்கண்ணூர் அதுக்கெல்லாம் கொடுக்குறது. அந்த பெரிய மிக்சிங் காட்டணும் இல்லைங்களா, இதுலேயே அந்த பெரிய சன்ஃப்ளவர் சீட்ஸ் வரும். ஆமாம் இதுலேயும் வரும். ஆமாம் இது மாதிரி வரும். இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சூரியகாந்தி விதை தான். இந்த சூரியகாந்தி. ஆமாம் இது பர் கேஜி வந்து 85 ருபீஸ். ஆமாம் இப்போ மார்க்கெட் ரேட்டு 85. லாஸ்ட் வீக்கில் வந்து 80 ருபீஸ் இருந்தது. அதுக்கு முன்னாடி வந்து 75 இருந்தது. இப்போ வந்து ஆமாம், ஏன்னா இப்போ வந்து சீசன் கிடையாது, ஆஃப் சீசன், வெயில் சீசன்றதுனால விவசாயம் இல்லைன்றதுனால ரேட்டு டிமாண்ட் இருக்கிறதுனால ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ரேட்டு வந்து 85. ஆஃப்டர் செப்டம்பர் மேலே குறையும்னு எதிர்பார்க்குறோம், அது தெரியல என்ன பண்ணுறாங்க. அது மாதிரி தான் அதுவும். அதே மாதிரி இந்த சீடு வந்து பக்வீட்டு. இது வந்து ஆல்ஃபா. நம்ம கீரை சொன்னோம் இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கீரை ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, குதிரை மசால்னு ஒரு கீரை, அதோடைய சீடு இது. இது வந்து பர் கேஜி வந்து 300 வரும். 100% வளருது. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கீரை வளர்த்து போடுறாங்க. இது வந்து ஆன்லைன்லலாம் பார்த்தோம்னா 800 900 அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னு கஸ்டமரே சொல்லியிருக்காங்க வந்து. ஆனால் நம்மகிட்ட நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து நம்பர் ஒரு 30 இருக்கும். ஆமாம் கடற்குன்னு சொல்லிடுறேன். போட்டுமா. இது வந்து சகப்பு சோளம், இது சகப்பு அரிசி, அதுக்கப்புறமா வந்து நாமக்காராமணின்னு ஒரு ஐட்டம் இருக்குது, நரிப்பயிர் இருக்குது நம்மக்கிட்ட,
அதுக்கப்புறம் வெள்ளை சூரியகாந்தி இருக்குது. இது வந்து சிரியாலின்னுவாங்க, ஆலி விதையிலேயே ஃப்ளெக்ஸீட்லேயே சிரியாலின்னுவாங்க. இது ஹெம்ப் சீடு. இது வந்து ஆலி விதை. இது கிணறி. இது வந்து கருப்பு சூரியகாந்தி. இது வந்து நம்ம பாவக்காய் விதை, சொரக்காய் விதை. இந்த பாவக்காய் விதை, சொரக்காய் விதை, தர்பீஸ் விதை, குக்கும்பர் சீடு இதெல்லாம் வந்து தனியாக கிடைக்காது, மிக்சிங்கில் தான் வரும். அது கிடைக்க மாட்டேங்குது, நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் மூங்கில் அரிசி இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறமா நம்ம இது மூக்கடலையிலேயே பச்சை கலர் மூக்கடலை இது, அதுவும் இருக்குது. இதுவும் வந்து ரேஸ் டைமில் பீஜனுக்கு ரேஸ் டைமில் யூஸ் பண்ணுவாங்க, மூங்கில் பச்சை கலர் மூக்கடலை. அதுக்கப்புறமா இரும்பு சோளத்திலே பிளாக்கு. இது உடைச்ச மக்கா. இது வந்து ஃபீல்டு ஓட்ஸு. அதுக்கப்புறமா ரெட் மில்லட்டு, பிளாக் மில்லட்டு, மக்காச்சோளத்திலே ஒயிட் கலர். இது வந்து ரேரு, அந்த அளவுக்கு யாரும் இங்கே விரும்பி கேட்குறதில்ல. சும்மா சாம்பிள் மட்டும் வந்தது, காலி ஆகிடுச்சு. இப்போ பர்ச்சேஸ் பண்ணுறதில்ல இதை. அதுக்கப்புறம் பனிவரகு, எல்லோ மில்லட்னுவாங்க, ஒயிட் மில்லட்டு, க்ரீன் மில்லட்டு, கொள்ளு. இது வந்து வெள்ளை கடுகு, டில் சீடு, தமிழில் வந்து சதக்குப்பைன்னுவாங்க. இதுக்கப்புறம் முருங்கை விதை இருக்குது நம்மகிட்ட. அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து இருக்குது, கருப்பு அரிசி இருக்குது. இதெல்லாம் பீஜனுக்கு யூஸ் பண்ணுறது. அப்புறமா வந்து ஓமம், சிரியாலி, அப்புறம் வெள்ளை சோளம், இது வந்து கருஞ்சீரகம், அப்புறம் பீல்டு சன்ஃப்ளவர்லேயே வந்து தோல் உரிச்சது. இது வந்து ரேஸ் டைமில் பீஜனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா சதக்குப்பை, இதுவும் வந்து பீஜனுக்கு யூஸ் பண்ணுறது தான். சதக்குப்பை, அப்புறமா தக்கப்பூண்டு. இது வந்து மில்க் டிசில், நம்ம லிவர் டிசீஸ்லாம் இருந்ததுன்னா க்யூர் பண்ணுறதுக்காக வேண்டி இது ஹெர்பல் சீடு. இது இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறமா வந்து ரெட் மக்கா, இதெல்லாம் வந்து ரேரு, கிடைக்காது. சும்மா கலெக்ஷனுக்காக வச்சுருக்கேன். நான் எங்கேயாச்சும் கிடைச்சதுன்னா வாங்கி வைக்கலாம் அப்படின்னு. அப்புறம் நாட்டு துவரை. அதுக்கப்புறமா வந்து பார்லிலேயே வந்து அந்த தோலோட பார்லி சொன்னோம் இல்லையா, அது தோல் எடுத்தது அது. இது வந்து நம்ம வெண்டைக்காய் விதை, இதுவும் பீஜனுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் நாயுருவின்னு சொல்லிட்டு ஒரு செடி, ஹெர்பல் சீடு தான். இது வந்து ப்ரீடிங்காக யூஸ் பண்ணுவாங்க பேர்ட்ஸுக்கு, அதுவும் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதுக்கப்புறமா கருப்பு கொள்ளு. அப்புறம் இது வந்து கினோவான்னு சொல்லிட்டு ஒரு சீடு, ஹை ப்ரோட்டீன் ஜாஸ்தி இதில் கினோவா. இது வந்து ஃபின்ச்சு மிக்சிங்கு, கெனரின்னு ஒரு பேர்டு இருக்குது, அதோடைய மிக்சிங்லலாம் யூஸ் பண்ணுறாங்க. இதுவும் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதுக்கப்புறமா வெள்ளை சோயா, மஞ்சள் சோயா. இது வந்து கொஞ்சம் என்கிட்ட இருக்கிற கலெக்ஷனில் ஃபோல்டரில் போடுற அளவுக்கு வச்சுருக்கேன். இது இல்லாமல் தனியாக நிறையவும் இருக்குது. இது இல்லாமல் அடுத்தது வந்து சண்டை கோழிக்கு இது பார்த்துட்ருக்கேன். அது இனிமேட்டு தான் ரெடி ஆனோன்னா அடுத்த இதில் வேணாலும் ட்ரை பண்ணுவேன். இதுக்கே சொல்லப்போனால் அப்படி தான் சொல்லுவோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இவர் சொன்ன பேர் இதில் எனக்கு 1-2 நிறைய சொன்னார், எனக்கு 2-3 தான் ஞாபகம் இருக்குது. இப்போது அது நம்ம சராசரியாக யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் தான். பட் இதில் பார்க்குறதுக்கு மல்டிபிள் ஆஃப் மில்லட்ஸ், கர்ட்ஸ் நிறைய இருக்குது, நிறைய சீட்ஸ். ஸோ இவங்ககிட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதில் வந்துட்டு பர்டிகுலராக எது இப்போ பப்ளிக் யூஸ் பண்ணுறாங்க, அது அந்த ரிலேட்டட் ஆஃப் பேர்டு, அதுக்கு எது லைக் பண்ணி வாங்குறாங்களோ அது மட்டும் தான் ஹி ஹேஸ் இப்போ நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ சில இம்போர்ட்டடெல்லாம் இப்போ இங்கே வரக்காத அந்த பேர்ட்ஸோடைய சீட்ஸையும் அவர் சொன்னார். பட் அதனால் இப்போ அவர்கிட்ட வந்துட்டு அதெல்லாம் தேவையில்லை இல்லையா, அவருக்கு எது தேவையோ எது வியாபாரம் ஆகுதோ அதை தானே வச்சுருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் திங்ஸ் இப்போ கரெக்டாக அந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இல்லை எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னா மார்க்கெட்டில் அவர் வெளியில் சர்ச் பண்ணி கிடைச்சிது அப்படின்னா உங்களுக்கு வாங்கி தரத்துக்கும் அவர் ரெடின்னு சொன்னார். ஸோ இதுதான் நம்மளுடைய தானிய கடையோடைய தானியங்கள் நம்ம நல்லபடியாக பார்த்துருக்குறோம். ஸோ எவ்ரிதிங் ஹாஸ் பீன் கம்ப்ளீட்டட் ஃபார் வெல் அண்ட் எஸ். ஸோ இது டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பேர்ட்ஸ் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை மறக்காமல் வந்துட்டு ஃபர்தர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நம்ம புதுசாக வரீங்க நம்ம சேனல் அப்படின்னா, நம்ம புதுசான விஷயங்கள் நம்ம பார்க்குறீங்க அப்படின்னா புது விஷயங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே தான் இருப்பேன். ஸோ கைண்ட்லி சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எஸ், இதில் ஏதாவது சேஞ்சஸ் ஏதாவது பண்ணணும், ஏதாவது மாற்றங்கள், ஏதாவது ஒரு விலை இல்லை ஏதாவது ஒரு நல்லா இருக்குது, எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ப்ளஸ் மைனஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ் எப்படி சொன்னாலும் ஒன்று தான். ஸோ அதுக்கான கமெண்ட்ஸ் ட்ராப் இந்த கமெண்ட் பாக்ஸ் மறக்காமல். ஸோ அண்ட் எஸ், உங்களுக்கு ஃபர்தர் நான் ஏற்கனவே உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் ஒரு விஷயம் கேட்டிருந்தேன். அதாவது உங்களுடைய பெட்ஸ் வச்சுருக்கிறீங்க, அந்த பெட்ஸோடைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எதாவது இருந்தால் அதை கையில் வச்சுக்கிட்டோ ஏதாவது தடவி கொடுக்குற மாதிரியோ, ஸோ அந்த மாதிரி அது டாகாக இருக்கட்டும், எனி பெட் நீங்கள் வச்சுருக்கிற அந்த பெட்டோடைய வீடியோஸ் இன்னும் சில பேர் அனுப்பிச்சிருக்காங்க. தேங்க்ஸ் ஃபார் தட். அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு நான் எதிர்பார்க்குறேன். அதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரே கண்டென்ட் ஆஃப் வீடியோவில் போட்டால் தான், சின்னதாக போட்டால் ஒருத்தருக்கு மட்டும் 2 பேருக்கு மட்டும் போட்டால் நல்லா இருக்குது. அதில் ஸோ எல்லாருக்கும் மிக்ஸ் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கும் வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதை நான் முழுசாக நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ திஸ் இஸ் வாட் ஐ குட் சே.
அண்ட் எஸ் இன்னைக்கு இந்த ஷாப்லேருந்து லெட்ஸ் மூவ் ஆஃப். நம்ம இதில் வந்துட்டு பெஸ்ட் ப்ரைஸாக அவர் பண்ணி கொடுப்பாரு. பட் அது மட்டும் இல்லாமல் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்துட்டு மார்க்கெட்டிங் பண்ணுறதை தவிர்த்து இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸில் என்ன இருக்கும், ஆஸ் பர் த மார்க்கெட் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேட் ஆகுதுன்னா அதில் பெஸ்ட்டாக நீங்கள் பல்காக எடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி இஸ் ரெடி டு ப்ரொவைட் அ பெஸ்ட் ப்ரைஸ் இந்த இண்டஸ்ட்ரி. இந்த ஓவரால் குளத்தூர் ஸ்கூல் ரோடு இங்கேருந்து அங்கே வரைக்கும் எங்கேயுமே இந்த ஷாப் இல்லை, இங்கே மட்டும் தான் இந்த ஷாப் இருக்குது. பர்டிகுலராக பேர்ட்ஸ்க்கான எனி டைப் ஆஃப் சீட்ஸ் வெரைட்டிஸ் இவங்ககிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து இவங்க என்ன நம்ம இங்கே வந்து வாங்கலாம். ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம் இன்றைக்கி நான் கொடுத்தா நான் நம்புகிறேன். அண்ட் ஆல்சோ லெட்ஸ் எண்ட் ஆஃப் திஸ் செஷன் ஐ எம் லிவிங் ஃபார் த டே. ஸோ இதை வந்து நான் என்ன சொல்கிறது தெரியல. ஸோ இதுதான் திருப்பி அகேன் ஐம் டெல்லிங் யூ ஸ்டே டியூன். உங்களுக்கு வந்து அடுத்த பெட்ஸ் வீடியோ இட்ஸ் கம்மிங் ஆன். த நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு அகேன் ஃபிஷ்ஷஸை பற்றி தான் வரப்போகுது. ஸோ உங்கள்கிட்ட என்னோட ஒன் மோர் திங் ஐ ஹாவ் டு சே. அண்ட் இந்த ஒரு சின்ன பிரேக் கொடுத்ததுக்கான காரணத்துக்கு நீங்கள் யாரும் கோவப்பட்டிருந்தீங்கன்னா அதை நான் தாழ்மையுடன் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இது நம்ம பாஸ்கர் அவர் சார்பாக அவர் கேட்குறாரு. அப்படிதானேங்க அப்படிதான் மாட்டேங்கிறது. சரி ஓகே. ஸோ இப்படி இருக்கிற இது வந்துட்டு நீங்கள் அடுத்தது நம்ம வந்துட்டு மறுபடியும் மீன் இந்த எரோனா இந்த டர்ட்டில்ஸ் ஃபார்மிங் இந்த மாதிரி போகலான் இருக்கோம். ஸோ அதை பற்றிக்கான கண்டென்ட்ஸும் அடுத்தடுத்து எடுக்கலான் இருக்கோம். ஸோ வந்தது வந்துட்டு இன்னைக்கு இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் கொடுக்கலான் இருக்கேன். ஸோ ஸ்டே டியூன், கீப் வாட்சிங் இட். தேங்க்யூ, நன்றி, வணக்கம், சுக்ரியா, பி. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. I'm an icon, man. And my girl about a 10. I should fuck her in a Benz.